அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்ட்டு சொல்கிறோம். ஆனால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் ஏகப்பட்ட நச்சுத்தன்மைகள், ஏகப்பட்ட கெமிக்கல்ஸ் இப்போ ஆட் பண்ணி தான் நிறைய ஃபுட்டு நம்மளுக்கு கிடைக்கிது. வேறு வழி இல்லாமல் நம்மளும் அதை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஜீரகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஹெர்பலுங்க. நம்மளுக்கு நிறைய விதத்தில் நம்ம உடம்புக்கும் சரி, நம்மளோட மைண்டுக்கும் சரி, நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் சரி நிறைய நற்பயன்களை கொடுக்கக்கூடியது தான் ஜீரகம். அப்படிப்பட்ட ஜீரகத்தை பற்றி, அதோட நன்மைகள் என்ன, அதோட பயன்கள் என்ன, அது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், அதோட பக்க விளைவுகள் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நான் சொல்ல போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜீரகம் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. அப்படி என்னங்க அதில் நற்பயன் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் நிறைய என்சைம்ஸு, நெக்ஸ்ட்டு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குங்க. அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேறது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்கு நிறைய நற்பயன்களையும் கொடுக்குறதா இருக்கிறதுனால ஜீரகம் ஒரு சூப்பரான ஒரு ஹெர்பல் மெடிசன் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டு வரோம். ஓகே, இதோட ஜீரகத்தில் இருக்கக்கூடிய அந்த என்சைம்ஸு நம்ம சாப்பிடக்கூடிய உணவை சீக்கிரமாக செரிமானம் அடைய செஞ்சு நம்மளுக்கு அந்த இன்டைஜஷன் பிரச்சனை, அஜீரண கோளாறு, அப்புறம் நம்மளுக்கு அந்த வயிறு ஒரு மாதிரி ஊதலாக இருக்கிறது, நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு கேஸ்ட்ரிக் பிரச்சனை, வாயு தொல்லை இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து நம்மளுக்கு வெளியே கொண்டு வருவோங்க. ஏன்னா நம்ம அந்த தேவையில்லாத உணவுகளை சீக்கிரமாக வெளியேற்றுறது மட்டும் இல்லாமல் அது சீக்கிரமாக செரிமானமும் அடைய செய்துங்க. அதனால் ஜீரகம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதாவது அல்சர் பிரச்சனை இருக்கவங்க, அஜீரண தொல்லை இருக்கிறவங்க, அப்புறம் கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கவங்க தாராளமாக அந்த தண்ணியையோ இல்லை பொடியையோ மோர்லேயோ இல்லை எதாச்சும் ஒன்றத்தில் கலந்து சாப்பிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் உங்களுக்கு அல்சர் பிரச்சனை ரொம்ப நாளாக இருக்குது, ரொம்ப நீண்ட நாளாக அல்சர் பிரச்சனையால் கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க, ஸ்டொமக் அல்சர் வயிற்று புண்ணால் கஷ்டப்பட்டுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மோரில் இந்த ஜீரக பொடி நெக்ஸ்ட்டு ஒரு சிட்டிகை இந்துப்பு கலந்து சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து மெல்ல மெல்ல மீண்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த அல்சர் பிரச்சனை இருக்கவங்க இதை நீங்கள் இந்த மெத்தடில் இந்த ஜீரக பொடியை சாப்பிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அடுத்து குழந்தைகளுக்கும் சரி, ஆண்களுக்கும் சரி, குழந்தைங்களுக்கு அப்போ தான் போன் அப்படிங்கிறது வளரும். அதே மாதிரி பெண்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு 30-35 வயசுக்கு மேலே கால்சியம் குறைபாடு, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இதே ஆண்கள் பார்த்திங்கன்னா நிறைய வெளியே வேலைகள் செய்வாங்க, ரொம்ப அவங்க ட்ராவல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்களுக்குமே இந்த கால்சியம் குறைபாடு அப்படிங்கிறதுனா வர்றது ரொம்ப இயல்பான ஒரு விஷயங்க. அப்போ இந்த ஜீரகம் அப்படின்றது கால்சியம் சத்துக்கள் நிறைந்ததாக இருக்கிறதுனால இதை நீங்கள் டெய்லி பேசிஸில் சாப்பிட்டு வரும்போது ரொம்ப நல்ல போன் ஹெல்த் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. நெக்ஸ்ட் உடல் சோர்வு, இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்தும் மெல்ல மெல்ல உங்களை மீட்டு வெளியே கொண்டு வரும். ஓகேங்களா? ஜீரகத்தில் அப்படி ஒரு பெனிஃபிட்ஸு இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை சாப்பிட்டு வரும்போது நம்மளுக்கு சீக்கிரமாக செரிமானம் ஆகிறதுனாலையும் நம்மளுக்கு கொழுப்பு சத்து கரையிறதுனாலையும் நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸை கொடுக்கக்கூடியது. சீக்கிரமாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜீரகத்தையும் அவங்களோட டயட் பிளானில் எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. நீங்கள் ஜீரகத்தை பொடியாக கலந்து நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளில் தூவி சாப்பிட்றதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட ஸ்மெல், ஜீரகத்தில் அதிகப்படியான ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்க. ஆன்டி இன்ஃப்ளமேஷன் அப்படின்றது வீக்கம், நெக்ஸ்ட்டு வலியை குறைக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு ஆஸ்துமா பிரச்சனை இருக்கவங்க, நெக்ஸ்ட்டு ஆர்த்தரைட்டிஸ் பிரச்சனை இருக்கவங்க, இதெல்லாம் வீக்கத்தினால வரக்கூடிய பிரச்சனைகள். ஓகேங்களா? நுரையீரலில் நம்மளுக்கு அந்த மூச்சுக்குழாய் கொஞ்சம் வீக்கம் அடையிற, அதாவது ஆஸ்துமா பிரச்சனை அப்படிங்கிறது வருது. அதே மாதிரி ஆர்த்தரைட்டிஸ் அப்படின்றது நம்மளோட மூட்டு பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் வீக்கத்தினால வரக்கூடியது தான் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்த்தரைட்டிஸ். இந்த பிரச்சனைகளெல்லாம் நம்மளுக்கு டீட்டெயில்டாக ரொம்ப சுலபமாக வெளியே கொண்டு வரக்கூடியது தான் ஜீரகம். ஓகேங்களா? இதை நிறைய பேர் அவாய்ட் பண்ணிடுறாங்க. கொஞ்சம் ஏஜ்டு பர்சன்ஸ் ஜீரகத்தை கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதாவது காலையில் நைட்டு. எப்படி ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கோ அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸும் இதில் அதிகங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்டோட வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத நச்சுத்தன்மை இருக்கக்கூடிய பொருட்களை வெளியேற்றுறது தான் அதோட வேலை. அப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருட்கள், தேவையில்லாத நச்சுத்தன்மை, நம்ம டாக்ஸிக் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தையுமே க்ளீனாக வெளியேற்றக்கூடிய வேலையை ஜீரகம் ரொம்ப நல்லா செய்யுங்க. அதனால் அதை எடுத்துக்கும் போது
அதாவது ரொம்ப நாளாக க்ரானிக்காக நம்மளுக்கு வரக்கூடிய ஹார்ட் டிசீஸு, கேன்சரு, நெக்ஸ்ட்டு டயபெட்டிக்கில் இருந்து கூட நம்மளுக்கு சீக்கிரமாக வெளியே வர்றதுக்கும், அதே போல் வராமல் தடுக்கிறதுக்கும் ஜீரகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுக்கு டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், அதாவது டயபெட்டிக் இருக்கிறவங்க ஆல்ரெடி நீங்கள் வந்து மெடிசின்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாலுமே உங்களோட டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு டெய்லி பேசிஸில் வெந்தயமோ இல்லை ஜீரகமோ டெய்லி ஏதாச்சும் ஒரு ஹெர்பல் மெடிசன்ஸை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு இந்த ஜீரகம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரிசமமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி தான் வெந்தயமும். உங்களுக்கு வெந்தயத்தோட பெனிஃபிட்ஸ் தெரியணும் அப்படின்னா ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ வந்து நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் போய் அதை செக் அவுட் பண்ணி பாருங்கள். அதில் நான் நிறைய தகவல்களும் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த ஜீரகத்தை டெய்லி பேசிஸ்லேயும் நீங்கள் எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதேமாதிரி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் டயபெட்டிக் இருக்கவங்க, இப்போ தாங்க தெரிஞ்சிருக்கு எனக்கு டயபெட்டிக் இருக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கவங்க, நீங்கள் தாராளமாக வந்து ஜீரகத்தை டெய்லி எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது நம்மளுக்கு அந்த அளவை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ரேடிக்கல்ஸை டெஸ்ட்ராய் பண்ணுது. நெக்ஸ்ட்டு நம்ம அந்த குளுக்கோஸ் லெவலை வந்து நம்மளுக்கு ஸ்டெபிளைஸாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா, இதில் இம்யூனிட்டியை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் அதிகங்க. இதில் விட்டமின் சி இருக்குது, அயன் இருக்குது, ஓகேங்களா, மேங்கனீஸ் இருக்குது. இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு இருந்துச்சுனாலே நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே சீக்கிரமாக நம்மளுக்கு க்யூர் ஆகிடும். அதே மாதிரி ஒரு பிரச்சனை வர்றதுக்குமே நம்மளுக்கு கிட்ட நெருங்காது, ஓகேங்களா. அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கக்கூடியது தான் ஜீரகம், ஓகேங்களா. ஜீரகத்தை வந்து இந்த மாதிரி ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி கம்மிங்க, திடீர்னு ஃபீவர் வரும், திடீர்னு தலைவலி வரும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது, அந்த மாதிரி இருக்கவங்க தாராளமாக நீங்கள் ஜீரகத்தை டெய்லி எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நுரையீரல் பொறுத்த வரைக்கும் நுரையீரலில் வந்து ரொம்ப நாள் காஃபு, ஒரு நீண்ட நாளாக கிட்டத்தட்ட ஒரு வருஷ கணக்கில் வந்து எனக்கு இருமல் இருக்குங்க, வருஷ கணக்கில் எனக்கு சளி இருந்துக்கிட்டே இருக்குது, எப்போயாச்சும் சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் ஜீரகத்தை எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஜீரகத்தில் இருக்கக்கூடிய அந்த டாக்ஸிக்கை ரிமூவ் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நுரையீரலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சளியை வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணுங்க. அதை வந்து நம்மளோட மலத்தின் வழியாக நம்மளுக்கு வெளியே அனுப்புறதுனால நம்மளுக்கு சீக்கிரமாகவே அந்த மூச்சு திணறல் பிரச்சனை, சளி பிரச்சனை, இருமல் அடிக்கடி வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியே கொண்டு வர முடியும். அதே மாதிரி நான் சொல்லிட்டேன் போன் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அப்படின்ட்டு. இதில் வந்து பாஸ்பரஸ் இருக்கிறதுனால போன் வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க, ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்க அவங்களுமே இதை வந்து எடுத்துக்கலாம், அதுவுமே நல்லது தான், ஓகேங்களா. அடுத்து பார்த்திங்கன்னா, ஸ்கின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, தோல் பராமரிப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுக்கு நம்ம உடம்புல தேவையில்லாத பொருட்கள் வெளியே போனாலே நம்ம தோல் ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்போ தோலில் இருக்கக்கூடிய அந்த ஆக்னி பிரச்சனை, இது ஒரு ஆன்டி பாக்டீரியல். நம்மளுக்கு ஜீரகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆன்டி பாக்டீரியல். அப்போ அந்த பாக்டீரியா சம்மந்தப்பட்ட எந்த ஒரு இன்ஃபெக்ஷன் நம்மளோட தோலில் வந்தாலும் சீக்கிரமாகவே க்யூர் ஆகிடும், ஓகேங்களா. ஆக்னி ஆகட்டும், பிம்பிள்ஸ் ஆகட்டும், மற்ற வந்து இந்த வரக்கூடிய அந்த ப்ளமிஷஸ் ஆகட்டும், இல்லை வந்து கருப்பாக வந்து நம்மளுக்கு அந்த பேச்சஸ் மாதிரி வர்றது, எல்லா பிரச்சனையிலேருந்தும் நம்மளுக்கு விடிவு அப்படின்றது கிடைக்கும், ஓகேங்களா. நீங்கள் வந்து உள்ளே எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு சிலர் வந்து அப்ளை பண்ணுறாங்க ஸ்கின்ல, அதை நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன், நீங்கள் உள்ளே எடுத்துக்கிறது நல்லது. நெக்ஸ்ட்டு இதில் பொட்டாசியம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மினரல் இருக்குங்க. அந்த பொட்டாசியத்தோட வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொலஸ்ட்ரால், ஓகேங்களா, ஃபேட்டு, அதை வந்து குறைச்சி நம்மளுக்கு ஹார்ட்டுக்கும் சரி, நெக்ஸ்ட்டு நம்மளோட பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கும் சரி நல்ல ஒரு பலனை குடிக்கக்கூடியது தான் வந்து ஜீரகம், ஓகேங்களா. நீங்கள் வந்து ஜீரகத்தை வந்து காலையில் வெறும் வயிற்றுலையோ இல்லை வந்து சாப்பிட்டோ உங்களோட இஷ்டங்க, வெறும் வயிற்றில் குடிச்சினா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லது. இல்லை நீங்கள் குடிக்கிற தண்ணியில், நார்மலாக குடிக்கிற தண்ணியில் ஒரு 2 ஸ்பூன் வந்து இந்த ஜீரகத்தை வந்து போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா அதை நைட் ஃபுல்லாக விட்டுட்டு நீங்கள் அடுத்த நாள் ஃபுல்லாகவே அந்த தண்ணியே குடிச்சிட்டு வரலாம், அதுவுமே நல்லது தாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் சொன்ன இந்த ஜீரகத்தோட பயன்கள், நெக்ஸ்ட்டு வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அதே மாதிரி பெண்களுமே மாதவிடாய் கோளாறு இருக்கவங்க, மாதவிடாய் பிரச்சனைகள் இருக்கிறவங்க தாராளமாக இந்த ஜீரகத்தை வந்து சாப்பிட்டுவாங்க, அதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி ஃபிப்ராய்ட்ஸ் பிரச்சனை இருக்கவங்க, கர்ப்பப்பை கட்டி இருக்கிறவங்க, அவங்க எல்லாருமே இந்த ஜீரகத்தை வந்து சாப்பிடலாம், ஓகேங்களா. நான் இப்போ சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காச்சும் இந்த வீடியோ தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு மெடிக்கல் வீடியோவோட, இன்னொரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு தகவலோடு உங்களை வந்து கண்டிப்பாக நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் வணக்கம்.